ஹாய்ங்க. என்னோட பேர் வந்து கார்த்திக். எனக்கு 24 வயசு ஆகுது. எனக்கு 2 வருஷம் ஐடில வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அப்புறம் 6 மாசம் ஆச்சு. ஆனா இது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. வேலைய விட்டு நின்னுட்டேன். எதுவுமே ஃபிகர் அவுட் பண்ண முடியாத டைம்ல தான் என் ஃப்ரெண்ட் எனக்கு கால் பண்ணி, "ஒரு பிசினஸ் ப்ரொபோசல் வச்சிருக்கேன். பெங்களூர் வரைக்கும் வா" அப்படின்னு சொன்னான். சரி ஓகே, அட்லீஸ்ட் ஏதாவது ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூர் கிளம்பிக்கிட்டு இருக்கேன். இது என்ன பிசினஸ் ப்ரொபோசல், என்ன ப்ராஜெக்ட் பண்றோம் அப்படிங்கிறது எல்லாமே நான் வந்துட்டு உங்களுக்கு அப்கமிங் வீடியோஸ்ல நான் வந்து நெக்ஸ்ட் நான் சொல்றேன். மணி இப்போ வந்து 4 ஆகுது. நம்ம வந்துட்டு பெங்களூர் கிளம்ப போகிறோம்.